எப்படி சக்தி சொரூபம் ஆவது? ஓம் சாந்தி. ஒரு சில நேரங்களில் கள்ளம் கபடமற்ற தன்மை மிகப்பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்தி விடுகின்றது. எளிமைத்தன்மை கள்ளம் கபடமற்ற தன்மையை தாரணை செய்து விடுகின்றது. ஆனால் எதிர்கொள்ள இயலாத கள்ளம் கபடமற்ற தன்மை ஆக வேண்டாம். எளிமைத்தன்மையின் கூடவே எதிர்கொள்வது மற்றும் பொறுத்து கொள்வதற்கான சக்தியும் வேண்டும். எவ்வாறு? பாபா கள்ளம் கபடமற்ற தன்மையின் கூட சர்வ சக்திவானாகவும் இருக்கின்றார். அவ்வாறு நீங்கள் கூட கள்ளம் கபடமற்ற தன்மையின் கூடவே சக்தி சொரூபமாகவும் கூட ஆகிவிட்டால் மாயாவின் குண்டு விழாது. மாயா உங்களிடம் எதிர்த்து நிற்பதற்கு பதிலாக நமஸ்காரம் செய்து வணங்கி விலகிவிடும். ஓம் சாந்தி.